ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சாப்பாடு எப்படி கஞ்சி வடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். குக்கரில் வைக்காமல் ஓப்பன் பாத்திரத்தில் வச்சு எப்படி கஞ்சி வடிக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நமக்கு எவ்வளோ அரிசி வேணுமோ அவ்வளோ அரிசி எடுத்துக்கலாம். இது பொன்னி புழுங்கல் அரிசி. அரிசியை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கணும். 2-3 டைம் கழுவிடணும். கழுவுனதுக்கப்புறமா நம்ம தண்ணி அளவெல்லாம் இல்லை. அரிசி இருக்குதுன்னா இப்போ ஒரு கப் அரிசிக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா இது ஒரு 5 கப்பு வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு 25 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ ரைஸ் நல்லா ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ சாப்பாடு செய்வோம். இது நல்லா கொதி வரட்டும். நல்லா இப்போ கொதிக்குது. ஸோ சாப்பாடு நல்லா வெந்து வரட்டும். சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. நம்ம கையில் நசுக்கணுன்னா நல்லா நசுங்க விடணும். ரொம்ப விட்டோம்னாலும் குழஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா ஸ்ட்ரெயினர் வச்சு வடிச்சிக்கலாம். இல்லைன்னா தட்டத்தை வச்சு மூடியும் வச்சு வடிக்கலாம். பட் இதுதான் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வடித்ததுக்கப்புறம் அதை பாத்திரத்தில் கொட்டி மறுபடியும் அந்த அடுப்பு சூட்லேயே மூடி கொஞ்சம் நேரம் வச்சிடணும். மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இது நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னா கூட கெட்டியெல்லாம் ஆகாது. சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டி நமக்கு நல்லா உதிரியாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.